அனைவருக்கும் வணக்கம். அரசுரான் கலைக்கூடத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் செல்வகாந்தன். நாம் முதன்முறையாக இல்லை இரண்டாவது முறையாக ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். நம்மளுடைய அரசுரான் கலைக்கூடத்துடைய புது வரவு டிஜிடெக் வயர்லெஸ் மைக் DWM-101 மாடல் அன்பாக்சிங் வீடியோ பார்த்துட்டு இதை தொடர்ந்து அப்படியே நம்ம இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது, அது ஆக்சுவலாக இவங்க என்ன போட்டுருக்காங்கன்னா 30 மீட்டர்ஸ் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 30 மீட்டர்ஸ் வரைக்கும் எஃபெக்டிவ் ஒரு சவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் ஹை பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 30 மீட்டர்ஸ்னால் எக்ஸாக்டாக 100 ஃபீட்ஸ், ஆக்சுவலாக 100 ஸ்கொயர் ஃபீட்ஸ் வரைக்கும் நம்ம வந்து இது சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது அன்பாக்சிங் வீடியோ பார்த்துடலாம். இது அன்பாக்சிங் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மிக முக்கியமான ஒரு குறிப்பு சொல்லணும். ஆக்சுவலாக இது நாங்கள் வந்து அமேசானில் வாங்கியிருக்கிறோம். அமேசானில் இது ரெண்டாவது, ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி இதோட குவாலிட்டி வந்து ஒர்க் ஆகுது, கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி பேக்கிங்கில் வரல. என்ன பண்ணாங்க, இப்படி இதை வந்து அப்படியே ஒரு அமேசான் பேக்கில் ரேப் பண்ணி அப்படியே கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்த உடனே எனக்கு தோணுச்சு, ஏன்னா காலையில் ஆர்டர் பண்ண உடனே ஈவினிங் டெலிவரி ஆகிடுச்சு. அப்போ எனக்கு தோணுச்சு இது ஏதோ நீங்கள் அமேசானோடைய ரெக்கவரி ஸ்டோரில் இருக்குது, அவங்க யாரோ வந்து ஆல்ரெடி யூசர்ஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணதா இருக்கும். எனக்கு ஒரு டவுட்லேயே தான் ஓப்பன் பண்ண, அதே மாதிரி ஒர்க் ஆகலை, மறுபடியும் அகே ரீப்ளேஸ்டு. ஸோ ஃபர்ஸ்ட் டேலே முதல் நாளே உங்களுக்கு டெலிவரி வருதுன்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராகவே இருக்கலாம். ஓகே, நம்ம இப்போ அன்பாக்சிங் பார்க்கலாம். ஓகே, கவரில் இப்படி வந்துருக்கலாம். ஸோ என்னென்ன ஐட்டம் கொடுத்துருக்குறாங்க, இதெல்லாம் உள்ளே இருக்குன்னு போட்டிருக்குறாங்க. பேட்ரி டைப், சி டைப்பு, அல்ட்ரா கிளியர் சவுண்டு அண்ட் 360 டிகிரி சவுண்ட் கேப்சரு, மிக்சிங் சவுண்டு, டிஸ்டன்ஸ் அப் டு 30 மீட்டர்ஸ் சொன்னாங்க. 2.4G வயர்லெஸ் சேனல் ஆக்சுவலாக இதெல்லாம் போட்டிருக்குறாங்க. அண்ட் உள்ளே இருக்கிற ஐட்டம்ஸ் பார்த்தோம்னா டிரான்ஸ்மிட்டர், ரிசீவர், அப்புறம் வின்மஃப்பு, அப்புறம் 1 with 2 கேபிள், USB to 2 C டைப் இருக்குன்னு போட்டிருக்கிறான். DSLR கனெக்டரு, அது பார்த்தீங்கன்னா C type 2, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் C type 2 ஆக்ஸு, 2 ஹெட்ஃபோனு இயர்ஃபோன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் C to C ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இருக்குன்னு போட்டிருக்காங்க. எல்லாம் இருக்கான்னு பார்த்துடலாமா? ஓகே, நல்ல ஒரு பவுச்சு, நம்ம ஊரில் பாட்டிமாலாம் வச்சுருக்கிற இடத்துல டப்பா மாதிரி. ஓகே, எக்ஸ்ட்ரா இதை மென்ஷன் பண்ண மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்ல. இது வந்து C2 நம்மளோட ஐஃபோனுடைய கனெக்டர், இது ஆக்சுவலாக கன்வெர்ட்டர் ஒன்று. அதுக்கப்புறம் இது வந்து USB to 2 இது வந்துடுது நம்மளுடைய கனெக்டர். பட் அதுக்கு முன்னாடி பெரிய பாக்ஸ் எடுத்துக்குவோம். யூ கேன் see this டிரான்ஸ்மிட்டர். இது அகெயின் ஒன் மோர் டிரான்ஸ்மிட்டர். இது ரெண்டும் மைக் ஆக்சுவலாக. இது ரிசீவர், ஒரு ரிசீவர் 2 டிரான்ஸ்மிட்டர், 2 பேர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், 2 மைக்கு. இது ஒரு ரிசீவர். இப்போது இது ரிசீவர் டு ஐஃபோன், இது ஐஃபோனில் கனெக்ட் பண்ணுறதுக்கான கனெக்டர். அதுக்கப்புறம் இது வந்து இயர்ஃபோன், நார்மல் இயர்ஃபோன் கொடுத்துருக்குறாங்க. இந்த இயர்ஃபோன் நீங்கள் வந்து இது உள்ளே இருக்குல்ல, இங்கே கனெக்ட் பண்ணி இந்த ரிசீவரில் கனெக்ட் பண்ணி நீங்கள் மைக்லேருந்து என்ன சவுண்ட் வருதுங்கிறத ரெக்கார்ட் பண்ணாமே கேட்டுக்கலாம். இங்கே டெஸ்டிங்காக இது நம்ம மாட்டிக்கிட்டு டெஸ்ட் பண்ணாமே கேட்டுக்கலாம். இதெல்லாம் இந்த டீட்டெயில்ஸ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ அன்பாக்சிங் மட்டும் பார்க்கலாம். ஒரு இயர்ஃபோனு. அண்ட் தென் இது வந்து USB to 2 C டைப் கொடுத்துருக்காங்க. சார்ஜிங், ஒரு சார்ஜரில் கனெக்ட் பண்ணி இது ரெண்டையும் ஒரே டைமில் கனெக்ட் பண்ணி நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ 2 C டைப் இருக்குது, ஒரு USB இருக்குது. குட். அண்ட் இது ஆக்ஸ் டு ஆக்ஸ். ஓகே, இது தனியாக இருக்கட்டும், ஏன்னா இது நம்ம தனியாகவே வச்சுது. திஸ் இஸ் C to C ஆக்சுவலாக மொபைல் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. நீங்கள் மொபைல் வந்து 2 மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒன்று இங்கே C2 இந்த கேபிளையும் யூஸ் பண்ணிக்கலாம். C2 ஆக்ஸ் கேபிள் கனெக்ட் பண்ணாலும் ஒர்க் ஆகுது, பட் அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இல்லை. பட் ஐ வுட் சஜஸ்ட் C to C வந்து ஒரு C வந்து ரிசீவர்லையும் இன்னொரு C டைப்பை வந்து உங்களோட மொபைல்லையும் கனெக்ட் பண்ணிக்கிறது. இட் இஸ் ஆல்வேஸ் பெட்டர் ஆக்சுவலாக. இது C to C டைப் கேபிள் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரி 2 C2 ஆக்ஸ் இருக்குது, 2 C2 ஆக்ஸ் இருக்குது. ரெண்டுமே வந்து DSLR கேமராவுக்கு. ஒன்று வந்து ரிசீவருக்கு, இதோட இந்த ஆக்ஸ் டைப் வந்து DSLRக்கு. ஏன்னா DSLR கேமராஸ் வந்து C டைப் கனெக்டர் கிடையாது இது வரைக்கும் வந்த கேமராஸில். ஆனால் இனிமேல் வந்து ஆக்ஸ் கேபிள் இந்த C டைப் கனெக்டர் வைக்க போகிறாங்க. ஸோ அது வந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ C டைப் ஹஸ் பிகம் யூனிவர்சல் கனெக்டர் இல்லையா, அதனால். அண்ட் திஸ் இஸ் அகெயின் ஒன் மோர் earphone. Then this is the user guide, how to install அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி எல்லாமே ஆன்லைன்லேயே படித்ததுனால this is a user guide. நீங்கள் வேணுங்கிறவங்க படிச்சிக்கலாம். I'll explain how to connect, எப்படி கனெக்ட் பண்ணுறதுங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். This is
அவங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். ஸோ கனெக்ஷன்ஸ் எப்படி என்னென்ன எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறது வந்து இட் இஸ் அ இன்ஸ்ட்ரக்ஷனல் கைடு ஆக்சுவலாக. ஸோ இதெல்லாம் இது உள்ளே இருக்குது. அண்ட் ஒன் இம்பார்ட்டன்ட் திங் இஸ் வின்மஃப். 2 வின்மஃப் இருக்குது, மென்ஷன் பண்ணியிருந்த மாதிரி 2 வின்மஃப் இருக்குது. ஸோ நிறைய பார்த்துருப்போமே இன்டர்வியூஸ்லலாம், ஏதோ ஒரு பெரிய பூச்சி உட்காந்துருக்கிற மாதிரி எல்லா சட்டையிலும் இருக்குது இல்லையா, அந்த வின்மஃப் தான் இது. ஸோ இதை வந்து நம்ம 2 டிரான்ஸ்மிட்டர்லையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இட் இஸ் டு அவாய்ட் த வின் ப்ளோ, இந்த ப்ளோ சவுண்ட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணுறாங்க. ஸோ லெட்ஸ் சி இதெல்லாம் கனெக்ட் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுது, இதோட சவுண்ட் குவாலிட்டி என்னவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம அன்பேக் பண்ணி பார்த்துருவோம். 2 வின்மஃப் கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஸோ தேங்க்யூ. அண்ட் மோர் ஓவர் திஸ் நானும் தம்பி பாலாவும் செக் பண்ணி உங்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுறோம். அண்ட் எனிஹவ் தேங்க்யூ ஸோ மச். திஸ் இஸ் ஸ்பான்சர்ட் பை தம்பி பாலா, அரசுரான் கலைக்கூடத்துக்கு. ஸோ ரொம்ப நன்றி. அன்பாக்சிங் வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக பாருங்கள். சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சவுண்ட் குவாலிட்டி ஐ திங்க் நல்லா தான் இருக்குன்னு நம்புகிறோம். ஏன்னா ஆல்ரெடி ஒரு மைக் வாங்கி டெஸ்ட் பண்ணிட்டு வராங்க, அதனால தான் எல்லாமே எங்கே இருக்குன்னு தெரியுது. ஸோ தட் இன் ஒர்க். இது வந்து நாங்கள் செக் பண்ணிவிட்டு அவுட் டஸ் இட் ஒர்க், என்ன ரேஞ்சில் அவங்க சொன்ன ரேஞ்சஸ் எல்லாம் கரெக்டாக கவர் ஆகுதா அப்படிங்கிறத நாங்கள் வில் கேட்சப் ஆன் நெக்ஸ்ட் வீடியோ. எல்லாமே நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் படிச்சுட்டு எங்களாலேயே இந்த மைக் கனெக்ட் பண்ணுறதுல நிறைய கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து வாட் ஆர் த கன்ஃபியூஷன் வி ஹேட், நாங்கள் என்ன மாதிரி கன்ஃபியூஷன்லாம் நாங்கள் இருந்துச்சு எங்களுக்கு, அதை நாங்கள் எப்படி சார்ட் அவுட் பண்ணோம், ஹவ் டிட் வி ஃபிக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ ரொம்ப கிளியராக பார்க்குறோம். அதனால் ஸ்டே டியூன், சப்ஸ்கிரைப் டு அரசுரான் கலைக்கூடம். நிறைய கலை சம்மந்தமான, அரசியல் சம்மந்தமான, டெக்னிக்கலாக என்ன பேசுகிறோங்கிற எந்த வரமுறையும் இல்லாமல், எந்த பவுண்டரி இல்லாமல் எல்லா விஷயத்தையும் லைஃபுக்கு முக்கியமாக எல்லோருக்கும் தேவையான விஷயங்களை மட்டுமே நாங்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனால் நிச்சயமாக அனைவரும் அரசுரான் கலைக்கூடத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லோரும் கலைஞர்களாக ஒன்றிணைந்திருக்கிறோம். கலைஞர்கள் நீங்கள் வந்து உண்மையிலேயே ஒரு ஸ்டார்விங் ஆர்டிஸ்ட்டாக இருக்கீங்க, போராடி கொண்டிருக்கின்ற நேர்மையான கலைஞர்களாக இருக்கீர்கள் என்றால் அரசுரான் கலைக்கூடம் இஸ் த பெஸ்ட் பிளாட்ஃபார்ம் ஃபார் யூ. யூ கேன் கம் அண்ட் ஜாயின் ஹேண்ட் வித் அஸ். வில் ஒர்க் அண்ட் சக்சீட் டுகெதர். தேங்க்யூ.